ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, லவ் பேர்ட்ஸ் வந்து 9 முட்டை கிட்ட வச்சுச்சு. 9 முட்டையில் 2 வந்து உடச்சிட்ருச்சு. எப்போ பொறிக்கும்னு எனக்கு தெரியல. 21 நாள் ஆகும், இல்லாட்டி 23 நாள் ஆகும். ஆடு லவ் பேர்ட்ஸோட இது மாதிரி ஷெட்டு எப்படி ஆடுதுன்னு ஒருக்கா உளுந்துருச்சு. இது உங்களுக்கு காற்று உள்ளதான் காற்று தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ 7 முட்டை இருக்குது. 2 முட்டை கெட்டு போய் அதே கீழே தள்ளி விட்டுருச்சு. செக் பண்ணிட்டு தூக்கி வீசினேன். இப்போ 6 தெரியும், 7 இருக்குது. தெரியல, குருவி வேறு இருக்குது. அதான் குருவி ஒரு முட்டை மேலே படுத்துட்டு இருக்குது. தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஆண் குருவி இங்கே இருக்குது. நம்மளோட சிக்கு வந்து செமி அடல்ட் ஆயிடுச்சு. நீ அது பேர் சேர்த்தோன்னே தெரியுதா காட்டுற ஒரே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ 7 முட்டையும் சொன்னேன். செல்லு கையில் பட்டி விழுந்துருச்சு கீழே. அதுதான் வச்சு அதான் சொன்னேன். அந்த இதோட அதுக்கு ஒரு பேர் வாங்கி விடணும். இன்னும் கொஞ்சம் நாளில் வாங்கி விடலாம். இப்போ தனியாக தான் இருக்கு. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். இதோட அப்டேட் இவ்வளோ தான். இன்னும் கொஞ்சம் எதுவும் பொரியுமா என்னன்னு தெரியல. உங்களுக்கு அதை காட்டுறேன். பூனை கடிச்சிருக்குன்னு சொன்னேன். அதெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. தெரியும் நினைக்கிறேன். இப்போ எடுத்தேன்னா அப்புறம் அவ்வளோதான். இப்போ செமையாக பறக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு சைடு ரக்கையும் பாருங்கள். தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் தான் வளர வேண்டியது இருக்குது. மேலே காட்டுறேன். தெரியும்னு நினைக்கிறேன். அதோட கண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செமி அடல்ட் ஆனது தெரியுது என்னன்னு தெரியல. நான் அதை உங்களுக்கு பிடிச்சி அதை இன்னொரு வீடியோவில் போடுறேன். எனக்கு இது தண்ணி வைக்கணும். இதுதான் இந்த டைம் நான் இந்த சண்டே வீடியோவில் வந்து இதான் அப்டேட் பண்ண முடியுது. கோழியில் வந்து எந்த அப்டேட்டும் இல்லை. கோழியில் வந்து எந்த அப்டேட்டும் இல்லை. அதனால் இந்த வீடியோ எப்படியே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பை.